ப்ரக்கோலி சட்னி. ஒரு ப்ரக்கோலி எடுத்து துண்டு துண்டாக நறுக்கி வச்சுக்கோங்க. ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 2 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 பல் பூண்டை நறுக்கி போட்டுக்கோங்க. வெட்டி வச்ச பச்சை மிளகாய் ஒரு 5, கொஞ்சம் கருவேப்பிலை, நறுக்கி வச்ச வெங்காயம் 2, அது கூட ப்ரக்கோலி போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி மூடி வச்சிடுங்க. அது வெந்த பிறகு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. கலவை ஆறின பிறகு அதை மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் 1/2 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு காஞ்ச மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டு வதக்கி அந்த தாளிப்பை சட்னியின் மேலே ஊற்றணும். சுவையான ப்ரக்கோலி சட்னி தயார்.